உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் ட்ரையர் மாடலா என்னென்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். ஹேர் ட்ரையர் கண்டிப்பா வீட்ல இருக்க வேண்டிய ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். நம்மளுடைய ஹேரை பாத்தீங்கன்னா குயிக்கா ட்ரை பண்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஹேர் ட்ரையர் இருக்கிறதுனால நம்மளால பியூட்டிஷியன் பண்ணக்கூடிய அந்த ஒர்க் எல்லாமே நம்மளோட டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டைல இமிடியேட்டா தலை குளிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா கொண்டு வர முடியுங்க. இதுலயே கூல் ஷாட் பட்டன் கொடுத்திருப்பாங்க. சோ இதுல சர்டன் லெவல் ஆஃப் ஹாட் ஹேர் நம்மளுக்கு வரும். இந்த கூல் ஷாட் பட்டனை கொடுக்கிறது மூலமா அந்த ஹீட் நம்மளுக்கு ரிடக்ஷன் ஆகுது. நிறைய விதமான வாட்ஸ் ரேஞ்சில நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய ஹேர் ட்ரையர்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல 1000 வாட்ஸ், 1200, 2000 வாட்ஸ் இந்த மாதிரியான ரேஞ்சில நம்ம போகலாம். சலூன் ஸ்டைலிங் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இதுல டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் கொடுத்திருப்பாங்க வேரியஸ் ஆப்ஷன்ஸோட. அதே மாதிரி ஏர் ஃப்ளோ கண்ட்ரோலுக்கான அந்த பட்டன்ஸும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி வரக்கூடிய ஹேர் ட்ரையர்ஸ்ல. ஸ்பீட் செட்டிங்ஸும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்குங்க. ஒண்ணுல 2 இருக்கும், ஒண்ணுல 3 இருக்கும், ஒண்ணுல 5 வகையான ஸ்பீட்ஸ் கூட பாத்தீங்கன்னா ஹேர் ட்ரையர்ஸ்ல ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ நம்ம எவ்வளவு அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஹேர் ட்ரையர் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்றோமோ அதுக்கேத்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல நம்மளுக்கு ஹேர் ட்ரையர்ஸ் வரும். சர்டன் லெவல் ஆஃப் கோல்ட் ஹேர் இதுல வரதுனால நமக்கு ஏத்த மாதிரியான டிசைடான ஹேர் ஸ்டைல்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ்லயே அந்த ஸ்பாட்லயே நம்மளால கிரியேட் பண்ணிக்க முடியுங்க. இதுல ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்களா, ஆட்டோ ஷட் ஆஃப்கான அந்த ப்ரொடெக்ஷன்ஸ் நம்ம வாங்கக்கூடிய அந்த ஹேர் ட்ரையர்ஸ்ல இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும். டிஃப்யூசர், கான்ட்ராக்டர், நாசல், காம்பு, அதே மாதிரி 2.5 மீட்டர் அளவுக்கான அந்த ஒயரோட லென்த் இதெல்லாம் கொடுக்குறாங்களா அப்படிங்கறத ஒரு ஹேர் ட்ரையர் சூஸ் பண்ணும்போதே பார்த்துக்கோங்க. ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்றதுக்கு, ஹேர்க்கான டிசைன் ஸ்டைல கொண்டு வரதுக்கு, அது மட்டும் இல்லாம குயிக்கா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஹேரை ட்ரை பண்றதுக்கு இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஈரம் கோத்துக்கிட்டு இருந்தா சில பேருக்கு ஹெட்டேக் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா. சோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு தான் நம்ம ஹேர் ட்ரையர்ஸ் சஜஸ்ட் பண்றோம். சோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் இந்த மாதிரியான வாரண்டி கிடைக்கும். சோ அதிகப்படியான வாரண்டி இருக்கிறதுனால ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நம்மளால சூஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ சொல்லியிருந்த இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் ட்ரையர் மாடல் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Beardo hair dryer பத்தி பார்க்க போறோம். அட்வான்ஸ்ட் ஹேர் ட்ரையர் வித் கூல் ஷாட் ஆப்ஷனோட வருது. 1600 வாட்ஸ்க்கான ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மாடல். வெர்சலைட் செட்டிங், 2 ஸ்பீட் அண்ட் 2 ஹீட் செட்டிங்ஸோட வருது. ப்ரொடெக்ட் ஹேர் ஃப்ரம் ஹீட் டேமேஜ். ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1199 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல நோவா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க ப்ரொஃபஷனல் ட்ரையர் வித் 2000 வாட்ஸ்க்கான பவர்ஃபுல் ட்ரை ஆப்ஷனோட வருது. ட்ரையர் இஸ் எக்யூப்ட் வித் an efficient motor power. அட்வான்ஸ்ட் இன்டர்னல் அண்ட் தெர்மல் ஆர்மோடைனமிக்ஸ் ஓட வருது. கம்ஸ் வித் ஷைன் அண்ட் கண்டிஷன் டெக்னாலஜியோட தராங்க. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1451 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11001 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Winston hair dryer பத்தி பார்க்க போறோம். டிஜிட்டல் ஹேர் ட்ரையர் ஃபார் men and women யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். 2000 வாட்ஸ்க்கான பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் டிஜிட்டல் டிஸ்பிளேயோட இருக்கு. கான்சென்ட்ரேட்டட் அட்டாச்மெண்ட், ஈஸி டு யூஸ் மாடலா வருதுங்க. 2 ஹீட் அண்ட் 2 ஸ்பீட் மோட்ஸ் அண்ட் 1 ambient மோட் இருக்கு. இதுல ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1549 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 307 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Havells hair dryer பத்தி பார்க்க போறோம். ஹேர் ட்ரையர் பிரஷ் வித் thin concentrated வருது. ஸ்ட்ராங் ஃபோக்கஸ்டு ஏர் ஃப்ளோ அண்ட் ஹீட் பேலன்ஸ் டெக்னாலஜி இருக்கு. லாங் லாஸ்டிங் ஸ்டைல் அண்ட் 2 ஹீட் 2 ஸ்பீட் செட்டிங்ஸோட தராங்க. கம்ஸ் வித் மேக்ஸிமம் ட்ரையிங் ஃபிளெக்சிபிலிட்டியோட வருது. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2109 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 67 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Panasonic hair dryer பத்தி பார்க்க போறோம். ஹேர் ப்ரொடக்டிவ் டெம்பரேச்சர் டெக்னாலஜி. கம்ஸ் வித் கான்சென்ட்ரேட்டட் அட்டாச்மெண்ட் டைப்போட வருது. நாசல் கான்சென்ட்ரேட்டட் அண்ட் 1200 வாட்ஸ்க்கான மாடல். பியூட்டிஃபுல் ஹேர் அண்ட் குயிக் ஜென்டல் ட்ரையிங் இருக்கும் உங்களுக்கு. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3455 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3901 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Portronics hair dryer பத்தி பார்க்க போறோம். BLDC 1600 வாட்ஸ்க்கான கோல்ட் அண்ட் ஹாட் ஹேர் ட்ரையர் மாடலா வருது. கம்ஸ் வித் 3 டெம்பரேச்சர் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. 2 ஃபேன் ஸ்பீட் ஹேர் ட்ரையர் அண்ட் மேக்னெட்டிக் நாசலோட வருது. கோல்ட், மீடியம் அண்ட் ஹாட் கஸ்டமைசபிள் செட்டிங்ஸும் இருக்கு. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3649 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல பிலிப்ஸ் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் ட்ரையிங் அட் லோ டெம்பரேச்சர், கம்ஸ் வித் தெர்மோ ப்ரொடெக்ட் ஏர் ஃப்ளோயர், பவர்ஃபுல்லி மிக்சஸ் வார்ம் அண்ட் கூல் ஹேர், இட்ஸ் ஃபோல்டபிள் டிசைன் அண்ட் அட்வான்ஸ்டு ஐகானிக் ஹேரோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3336 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 37 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஐகானிக் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். அட்வான்ஸ்டு ஹேர் ட்ரையர் ப்ரோ மாடலா வருது. டுவல் வாட்ஸ் கம்பேட்டபிலிட்டி 2400 வாட்ஸ் டு 2800 வாட்ஸ் மாடலா வருது. ஐடல் ஃபார் குளோபல் செட்டிங் அண்ட் ஐகானிக் டெக்னாலஜியோட வருது. பெஸ்ட் ஃப்ரீஸ் கண்ட்ரோல் வித் குட் ஒர்க் மோடும் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4436 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 30 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ஹேர் ட்ரையர்ஸ் எல்லாத்தையும் Flipkart நம்பர்ஸ்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் சைனிங் ஆஃப் யூ பை பை. See you, have a nice day.